டியூஸ்டே மார்னிங் காலையில் எழுந்திரிச்சதுமே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஒரு ரெமெடி தான் வந்து ஷேர் பண்ண போறேன். வீட்டில் அம்மாச்சிக்கு எனக்கு பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு ஒரு ரெமெடி வந்து ஃபாலோ பண்ண போறேன். இது வந்து அடிக்கடி வந்து ஃபாலோ பண்ணுவோம், சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி அடிச்சு நல்லா சாறு எடுத்துக்கிறேன் 1 ஸ்பூன் அளவுக்கு. அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கொடுக்கலாம். இது வந்து 6 மாசம் குழந்தைகள்ல இருந்து கொடுக்கலாம். இது வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்ல உள்ள ஒரு வயசானவர் எனக்கு சொன்னது. இப்போ வந்து என் பையனுக்கு 5 வயசு ஆச்சு. இது வரைக்கும் நான் அதை தான் வந்து ஃபாலோ பண்றேன். எந்த ஒரு டானிக்லாம் நான் வந்து கொடுக்கறது இல்லை. அதுக்கப்புறம் இந்த இஞ்சி இச்சது வந்து இருந்ததுல அதை வந்து சுடுதண்ணில நல்லா கொதிக்க வச்சு ஹனி ஆட் பண்ணி நாங்கள் வந்து டீ மாதிரி வந்து குடிச்சிட்டோம் பெரியவங்க. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் சேமியா தான் வந்து பண்ணேன். நல்லா கடலப்பருப்பை வறுத்துட்டு வறுத்த சேமியா வச்சு இன்னைக்கு வந்து பண்ணனால நல்லா பொழுன்னு வந்து கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் தான் வந்து சாமி கும்பிடணும். அம்மாச்சி வந்து சீக்கிரமா வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பூ பூத்திருந்தது. அதை வந்து பறிச்சுட்டு வந்து சாமியும் நல்லா பீஸ்ஃபுல்லாக கும்பிட்டு முடிச்சிட்டேன். இன்னைக்கு vlog அவ்வளோதான். நாளைக்கு vlogல பார்க்கலாம். பாய்.